வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு ஃபோனரீனா தமிழ். ஸோ வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்மார்ட்டிஃபைன்னு சொல்லிட்டு ஒன்று யூஸ் பண்ணிருக்கோம். அதுவும் அது ஒரு ஸ்மார்ட் இதுதான். ஆமா, இதே மாதிரி பிளக் தான், பவர் ஸ்டிக் தான், ஆப் மூலமா கண்ட்ரோல் பண்றது. ஆமா, வைஃபை அசிஸ்டன்ட். ஆமா, சோ அதே மாதிரி ஷாமிலையும் நம்ம பார்த்திருப்போம் ஸ்மார்ட் பிளக். அப்புறம் நம்ம இப்போ ரியல்மில ஸ்மார்ட் பிளக் பார்த்தோம் இல்லையா? சோ அதை தொடர்ந்து இது வந்து இதுல ஒரே ஒரு கனெக்ஷன் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்மார்ட் ஸ்ட்ரிப்பா இருக்கட்டும், ஸ்மார்ட் பிளக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேரு மேக்சிமம் இந்தியன் பேஸ்டு பிராண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த ஸ்மார்ட்டிஃபை நான் சொன்னேன்ல, அது வந்து நார்த் இந்தியால செய்யறாங்க. இது வந்து கோயம்புத்தூர்ல செய்யறாங்க, நம்ம தமிழ்நாட்டு கோயம்புத்தூர்ல செய்யறாங்க. ஆமா, சோ விஒய்பி வைஃபை ஸ்மார்ட் பவர் ஸ்ட்ரிப், அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அவங்களோட வெப்சைட்ல என்ன போட்டிருக்கு பத்தியாடா, இங்க வர்றா சர்ஜ் ப்ரொடெக்டர்னு போட்டிருக்காங்க. ஆமா, இது எந்த மீனிங்ல அவங்க போடுறாங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலா இந்த பவர் பேங்க் பார்த்து சர்ச் இல்லடா, நம்ம இந்த பவர் பேங்க்ல நீ பாத்துருப்ப 12 லேயர்ஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன் போட்டிருப்பாங்க. அது எதுக்குலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஓவர் கரண்ட் நிறைய இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான ப்ரொடெக்ஷன் சர்க்யூட் வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இது. சோ இதை வச்சு நம்மளால வந்து ஸ்மார்ட்டாவும் கனெக்ட் பண்ண முடியும் ப்ராடக்ட்ஸை, அதே மாதிரி ஆப் மூலமாவும் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். அது எப்படிங்கறத நம்ம இப்ப பாப்போம், தாராளமா பாக்கலாம். ஓகேவா? பேக்கேஜிங் எப்படி இருக்கு? ஒரு கீபோர்ட் பேக்கேஜிங் மாதிரி. ஆமா, கீபோர்டு தான். நான் டக்குன்னு பார்த்தோன்னே கீபோர்டு தான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா தான் தெரியுது இது ஒரு ஸ்மார்ட் பிளக். ஓகே, சோ இதுல என்னென்னலாம் போட்டுருக்காங்கன்னு பாத்தியா? நீ போன்ல இருந்தே கண்ட்ரோல் பண்ணலாம். ஆமா, போன்ல இருந்து கண்ட்ரோல் பண்ணலாம், ஷெட்யூல் பண்ணலாம். ஆமா, சர்ச் ப்ரொடெக்ஷன். அதான் இது வந்து எப்படி தெரியுமா, ஒவ்வொரு சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீ மாத்திக்கலாம்டா, சரியா? கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சர்ஜ் ப்ரொடெக்ஷன் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் உனக்கு பவர் சர்ஜ் ஆகாம அது பாத்துக்கும். சோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸும் இருக்கு. பாக்ஸ்ல வந்து ஒரு பவர் ஸ்ட்ரிப், சம குயிக் ஸ்டார்டிங் கைடு, மினிமலா தான் இருக்கு, வேற எதுவும் கிடையாது. ஓகே, இது வந்து ஸ்பெசிபிகேஷன்ல பார்த்தோம்னா வைஃபை வந்து 2 GHz. ஓகே, ஒரே பேண்ட் தான், ஒரே பேண்ட் தான். ஓகே, யூஎஸ்பி அவுட்புட் வந்து 2.4 ஆம்பியர், 3 USB போர்ட் இருக்கு. ஆமா, இதுல காமிச்சிருக்காங்க. ஓகே, மேக்ஸிமம் அவுட்புட் வந்து 15 ஆம்பியர், 3 அவுட்லெட் கம்பெனி இருக்கு. ஆமா, சோ இந்த சர்ஜ் எனர்ஜி ரேட்டிங் வந்து 300 போட்டிருக்காங்க. ஜே அப்படின்னா ஜூல்ஸா இருக்கும் எனர்ஜி. இப்போ இதுல எனக்கு என்ன ஒண்ணுன்னா 15 ஆம்ப்ஸ் இருக்கு பத்தியா, அது எப்படி சொல்ல வராங்கன்னா ஒரு 3 பிளக் இருக்கு ப்ரோ. சோ 3 பிளக்லயும் 5 ஆம்ப் தான். நம்ம மேக்ஸிமம் 5 ஆம்ப் தானே யூஸ் பண்றோம் இல்லையா? நம்ம மேக்ஸிமம் நீ பொருள் பாத்துருப்ப எல்லாமே அந்த 5 ஆம்ப் தர மேக்ஸிமம் போகும். சோ அதே மாதிரி இங்க பாத்தேன்னு வச்சுக்கேன், யூஎஸ்பி அவுட்புட்ல தான் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. 2.4 ஆம்ப்ன்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா 0.8 ஆம்ப் ஒரு, அதாவது அட் டைம் 3 மேட்ச் பண்ணா டிஸ்ட்ரிபியூட் ஆகும். மேக்ஸிமம் அவுட்புட் 2.4 ஆம்ப், 3மே சேர்த்து கம்பைன்ட் போட்டிருக்காங்க. சோ இது ஒண்ணுதான் வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நம்மள யோசிக்க வைக்குது. கொஞ்சம் ஸ்லோவா சார்ஜ் ஆகும், வேற எதுவும் இல்ல. 3 டிவைஸ் அட் டைம் சார்ஜ் பண்ணா. ஓகே, இது வந்து ஸ்மார்ட் போன் கம்பேட்டபிலிட்டி வந்து ஆண்ட்ராய்டு 6.0க்கு மேல. ஓகே, அப்புறம் iOS 10.0க்கு மேல. ஓகே, சூப்பர் கம்பேட்டபிள் இருக்கு. இதுக்கு வந்து ஆப் அவங்க கொடுத்திருக்காங்க. ஆமாடா, நான் இன்ஸ்டால் பண்ணேன்டா. நான் இந்த பேர் பார்த்ததுமே போய் போட்டு பார்த்தேன், இன்ஸ்டால் ஆச்சு. பிரச்சனையே இல்ல, எந்த ப்ராப்ளமும் இல்ல. ஆப் ஸ்டோர்லயே இருந்தது, அதே மாதிரி பிளே ஸ்டோர்லயும் இருக்கு. சோ நீங்க ஆப் வந்து அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். விஒய்பி அப்படின்னு இருக்கும். ஓகே ஓகே, ஓபன் பண்ணிடலாமா? 1 இயர் வாரண்டி இருக்குன்னு போட்டுருக்காங்க பாத்தியா? ஆமா, நம்ம ப்ராடக்ட் பசங்கனாலே அப்படிதானே. சரி, இது நீ எங்கேயாவது இது பாத்தியாடா? இதுல பாக்ஸ்ல என்ன பிரைஸ் போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 3799 போட்டிருக்காங்கடா. ஆனா அவங்க வெப்சைட்ல என்ன போட்டிருக்குன்னு நான் பாக்குறேன். நீ அடுப்பிரி என்ன இருக்குன்னு பாரு. நான் அப்படியே வெப்சைட்ல என்ன பாக்குறேன். வெப்சைட் வார்னிங், என்ன வார்னிங்கா? இல்ல வார்னிங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னு ப்ராடக்ட் ஸ்பெசிபிகேஷன் தான் கொடுத்துருங்க இதுலயும். ஓகே, வேற என்ன இருக்கு? பவர் ஸ்ட்ரிப். ஓ, இதுதான் குயிக் ஸ்டார்டிங் கைடாவா? அவ்வளவுதான்டா, இவ்வளவுதான் குயிக் ஸ்டார்ட் கைடு. ரொம்ப மினிமலா இருக்கு. நீங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதுல தெளிவா போட்டாங்க. வார்னிங் என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுக்கும் போட்டிருக்காங்க. அது தவிர வந்து என்னென்ன இதுல பண்ண முடியும், இப்ப நீ வெளியில பார்த்த அந்த விஷயங்கள் எல்லாமே இங்க போட்டிருக்கு. ரேட்டட் பவர் வந்து 2 kW போட்டிருக்கு. நம்பர் ஆஃப் யூஎஸ்பி போர்ட்ஸ் 3 இருக்கு. நம்பர் ஆஃப் சாக்கெட்ஸ் 3 இருக்கு. சோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதுல மேட் இன் இந்தியா, மேட் இன் இந்தியா போட்டிருக்க. மேக் இன் இந்தியா ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நாங்க உறுதுணையா இருக்கும்ன்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. அந்த பாக்ஸ்ல பார்த்தேன். ஓகே ஓகே, ஆமா ஆமா. சோ இதோட பவர் கார்டு வந்து 1.5 மீட்டர் லென்த் தான்டா இருக்கு. இது போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? இருக்கு. ஆமா, சோ அது இருக்கு. இது தவிர வந்து நீங்க ரொம்ப ஈஸி, ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுங்க, சைன்இன் பண்ணுங்க, கான்ஃபிகர் பண்ணுங்க, யூஸ் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு போட்டிருக்கு. அது தவிர வந்து நம்ம ஸ்மார்ட் அசிஸ்டன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம் போல. அலெக்சா, இவங்க இந்த மாதிரி அலெக்சா இருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா கூகுள் அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் போல இருக்கு. அதுவும் கம்ஃபர்டபுள். சரி, கான்ஃபிகர் பண்ணி காமிச்சிருவோமா? எஸ் ஷூர்.
ஓகே, கான்ஃபிகர் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளா தான் இருந்தது கான்ஃபிகர் பண்றதுக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ளூ லைட் ஒன்று பிளிங்க் ஆயிட்டே இருக்கும் ப்ரோ. சரியா? அது நாங்கள் எப்படியும் பீரோல மேபி ஆட் பண்றோம். உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இது ஆன் ஸ்டேட்ல தான் இருக்கு. அது ஆன்ல இருக்குங்கிறத காட்டுறதுக்கு நான் இப்படி வைக்கிறேன். ஓகே, இப்படி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல லைட் தெரியுது இல்லையா? ஸோ இது மட்டும் தான். இந்த யூஎஸ்பி போர்ட்டுக்கு தனியாக ஸ்விட்ச் கிடையாது. ஸோ இந்த 3 யூஎஸ்பி போர்ட்டுமே ஆன்ல தான் இருக்கு. இதுல நம்ம இப்போ டேரக்டா டைப் சி, அதாவது டைப் ஏ டு டைப் சியோ, டைப் ஏ டு மைக்ரோ யூஎஸ்பியோ, டைப் ஏ டு லைட்னிங்கோ எந்த கேபிள்னாலும் நீங்க யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணலாம். அதுல சொன்ன மாதிரியே 2.4 ஆம்ஸ் தான், கம்பைண்டாவே 2.4 ஆம்ஸ் தான். ரைட்டா? ஸோ இப்போ ஆப் எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ இந்த ஆப்ல இப்போ சாக்கெட் 1, சாக்கெட் 2, சாக்கெட் 3 கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை கான்ஃபிகர் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக உள்ள வந்ததுமே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு அக்கௌண்ட் தேவை. ஸோ நான் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டேன். அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா 4 ஆப்ஷன் கொடுக்கும். லிவிங் ரூமா, டைனிங் ரூமா, கிச்சனா, இந்த மாதிரி காட்டும். ஸோ அங்கே நீங்கள் எங்கே வந்து ஸ்மார்ட் ஆக்சசரி ஏதோ ஒன்றத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க, அது எந்த ரூம் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருக்கும். ஸோ உள்ள போனதுமே என்னாச்சுன்னா, நம்மளுக்கு இதுதானே இங்க இருக்கு. ஸோ ஒய்ஃபைல ஃபெச் பண்றதுக்கு முன்னாடி இது வந்து என்ன பண்ணணும்னா, லோக்கலா நம்ம ஏர் டிராப் பண்ணும்போதுலாம் நீங்க பாத்திருப்பீங்க. ஏர் டிராப்னு கூட இல்ல, நம்ம இது ஷேர் இட்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஆண்ட்ராய்டுல பீம் சர்வீஸ்னு சொல்லிட்டு முன்ன வச்சிருந்தோம் இல்லையா, ஒய்ஃபை டைரக்ட். ஸோ அந்த மாதிரி ஆகும். இது கூட நம்ம வந்து ஒய்ஃபை நெட்வொர்க்கா கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகி இது கான்ஃபிகர் ஆனதுக்கு அப்புறமா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெட்வொர்க்கை நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க. ஸோ அது மூலமா ரெண்டுமே கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கும். 2 GHz மட்டும் தான், 5G இல்ல. கண்டிப்பா ஐயா. ஸோ 2 GHz மட்டும் தான். ஸோ இப்போ பாருங்களேன், ஆனாச்சா? சாக்கெட் 2, அதுல வந்து லைட் எரியுமா? ஆமா, இந்த லைட் எரியுது. பிளஸ் இங்கேயும் ஸ்விட்ச்ல வந்து ஆக்சுவலா லைட் எரியும். ரைட்டா? ஓகே. ஆனா இது என்னமோ தெரியல, இன்னைக்கு ஆப் நல்லா வேலை செய்யுது. அட்டன் டைம்ல வந்து 3த்தையுமே ஆன் பண்ணலாம்ல? இந்த பேர் மேபி இன்டர்நெட் கூட ஒரு இஷ்யூவா இருந்திருக்கலாம். அதனாலதான் டக்குன்னு அந்த காட்டல, அந்த சிங்கிங் இங்க ரெஸ்பாண்ட் பண்ணிடுச்சு. பட் இந்த இடத்துல ஆப்ல காட்டல, காட்ட டைம் எடுத்துச்சு. அப்புறம் என்னன்னா, எந்த ரூம்லன்றதுக்கும் நீங்க கஸ்டமைஸ்டா நேம் வச்சுக்கலாம். நான் ஸ்டூடியோ ஃபோன் தமிழ் ஸ்டூடியோன்னு போட்டு வச்சிருக்கேன். ஸோ அதுக்குள்ளதான் வந்து இந்த டிவைஸ் இருக்கும். ஸோ இங்க பாருங்களேன், ஸ்டூடியோக்குள்ள போனீங்கன்னா இந்த டிவைஸ் இருக்கும். ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அதை தவிர என்னடானா, இன்னும் நிறைய டிவைஸ் ஆட் பண்ணணும்னு நினைச்சா இப்படிதான் ஸ்டார்டிங்ல இருந்து நான் சொன்ன மாதிரி லிவிங், டைனிங், கிச்சன், இப்போ ஸ்டூடியோ வந்து ஒரு ஆப்ஷனா இருக்கு. ஸோ அதுவும் இருக்கு. ஸோ இதுதான். ஸோ ஹோம்ல இந்த ஆப்ஷன்ஸ் நீங்க பாத்தீங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, பியூட்டி என்னன்னா, நம்ம இப்போ இந்த போனுக்கானது வந்து சாக்கெட் 1ல இருக்கு, சார்ஜர் மேல வந்து ஐகான் மாதிரி இருக்கு. அதே மாதிரி சாக்கெட் 3ல வந்து ஐபோன் கனெக்ட் பண்ணிருக்கோம், சார்ஜ் ஆறாரு. ஸோ இப்போ அதே சமயம் எதுக்கு ஆன் பண்ணி வைப்போம். ஸோ இது எல்லாமே அட் அ டைம் ஆன் பண்றதாகட்டும், ஆஃப் பண்றதாகட்டும், அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. ஸோ நம்ம எல்லாத்தையும் அட் அ டைம் ஆஃப் பண்ண முடியும். ஸோ அதுவும் பக்கா ஒர்க் ஆகும், எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தாண்டி என்னடான்னா, இதே வேலையை ஆமா அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குடா, ஸ்மார்ட் ஆக்ஷன்ஸ் சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம போனோம்னா ஆட்டோமேஷன் பர்பஸ் மாதிரி. ஸோ இதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, டைம் டிசைட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 41 வைப்போமா, 41 அதுக்குள்ள எதுவும் ஆயிடக்கூடாது. 41 செட்டு 12:42 செட்டு அப்டேட் கொடுத்தா செட் ஆயிரும். ஸோ ரெடியா இருக்கு. நான் இப்போ என்ன பண்றேன், போனை கீழே வைக்கிறேன். வேக் ஆகல, சார்ஜ் வரும்போது வேக் ஆகும். ஓகேயா? சூப்பர். ஸோ சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இதுல என்னன்னா, 41 ஆன உடனே இது ஆக்ஷன்ல ஈடுபடணும். பட் என்ன ஆகும்னா, அவங்களே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி சின்னதா லேட்டன்சி இருக்கலாம். அது மேக்ஸிமம் எவ்வளவு நேரம்னா 35 செகண்ட்ஸ் வரைக்கும் போகலாம். இப்போ சப்போஸ் நான் வந்து 12:41 வச்சிருந்தேன் இல்லையா, ஸோ 12:41னா 12:41 35 செகண்ட்ஸ் வரைக்கும் டிலே போகலாம். பட் கண்டிப்பா வந்து வேலை செய்யும். அதே மாதிரி இப்போ 12:42க்கு டெர்மினேட் ஆகணும். பட் 12:42க்கு ஆகலாம், இல்லை 12:42 10 செகண்ட்ஸ்க்கு ஆகலாம், இல்லாட்டி 35 வரைக்கும் போகலாம். ஸோ இதுதான் வந்து VOIB அந்த டீம் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு லேட்டன்சி இருக்கும் அப்படின்னு. ஸோ பக்காவா ஒர்க் ஆகுது. அவங்க சொன்ன ஆப்ஷன்ஸ்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ 42க்கு இது எப்படியும் ஆஃப் ஆகணும். 42 ஆயிடுச்சு. இப்போ எப்படியும் அது ஆகும், பார்ப்போம். கண்டிப்பா ஆஃப். ஸோ அதுவும் பக்காவாக வேலை செஞ்சது. தலைவர் நல்லவே கேட்குறாரு, என்ன ஆஃப் பண்ணி விட்டீங்க அப்படின்னு. சரி, ஸோ இப்போ என்னன்னா, இது எந்தெந்த மாதிரியான பர்பஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறையா? அதான் நம்ம வந்து லைட்டை வந்து இது நைட் லேம்பு கூட யூஸ் பண்ணலாம் தாராளமா. நைட் டைம் தூங்குறப்ப போட்டுட்டு திரும்ப காலைல எந்திரிக்கும் போது ஆஃப் பண்ண மறந்துட்டா கூட
டைமர் செட் பண்ணி வச்சுட்டு ஆஃப் ஆயிரும். கண்டிப்பா. அதே மாதிரி நீ பாத்துருக்கல இந்த ஹோம் பாடு இல்லாட்டி கூகுள் நெஸ்ட் மினி இந்த மாதிரியானதெல்லாம் கூட எப்போ ஆன்ல இருக்கணும் எப்போ ஆஃப்ல இருக்கணும் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஈவன் டிவி கூட நம்ம இதை டிசைட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி காலையில எழுந்ததுமே நார்மலா டிவி இந்த டைம்ல ஆன் ஆகி இந்த இது கண்டென்ட் பிளே ஆச்சுன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டி டிவி ஆன் ஆகுறதே அலாமா கூட யூஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷனை கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும். இதை தாண்டி கடைசியா இருக்கக்கூடிய டேப்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூசர் நேம் அண்ட் அக்கௌண்ட் டீடைல்ஸ். இந்த டிவைஸை ஃபேக்டரி ரீசெட் பண்ணிக்கலாம். அப்புறம் டிவைஸ் மேனேஜ்மெண்ட் குள்ள போகலாம். ஸோ இதுல வந்து நீங்க எந்த ரூமுக்கு என்ன டிவைஸ் அப்படிங்கறத இங்க டிசைட் பண்ண முடியும். நம்மகிட்ட இருக்கிறது ஒரே டிவைஸ், அது ஆல்ரெடி எந்த ரூம் நம்ம டிசைட் பண்ணிட்டோம், அதனால எதுவும் காட்டல. ஸோ இதெல்லாம் தான் ப்ரோ ரொம்ப சிம்பிளா இருக்கு, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா நாங்க யூஸ் பண்ணி பழகிருக்கோம். இந்த மாதிரி ஸ்மார்ட் ஸ்ட்ரிப் சீரியஸாவே ஒர்த்தா தான் இருந்தது. சில சமயம் இந்த சார்ஜ் டெஸ்ட்லாம் பண்றதுக்கு இது சீரியஸாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுது. அட் டைம் வந்து 3 டிவைஸ் கனெக்ட் பண்ணலாம். அந்த 3 டிவைஸையும் அட் டைம் நீங்க டர்ன் ஆன் பண்ணலாம். சோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ஓரளவுக்கு ஒர்த்தா தான் ஃபீல் ஆகுது. சரி, 3799 ரூபாய்க்கு அது வேணா பாக்ஸ்ல போட்டுருக்குடா. ஆனா வந்து வெளியே எவ்வளவு விக்கிறாங்கன்னு தெரியல. ஆமா, சோ அது மட்டும் தெளிவா தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ஒர்த்தா இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் வந்து கன்சிடர் பண்ணலாமா வேணாமா? அதை நீங்க மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சோ அடுத்த வீடியோல சந்திப்போம். வரைக்கும் சிவபரணி, ஐயப்பன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க.